வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கே. நம்மளோட ஃப்ரான்ஸ் டு போர்ச்சுகல் ஜர்னி அருமையாக போயிட்டுருக்கு. அதோட ஸ்பெயின் பார்ட்டு இது. நம்ம லூர்து மாதா கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அங்கேருந்து பாதர யாத்திரையாக நிறைய நாட்டில் இருந்து கடைசியாக வர இடம் இங்கே தான், ஸ்பெயினுக்கு தான். சான் ஜேம்ஸ் ஆஃப் த கம்போஸ்டெல்லா அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க அப்படியே அந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.